வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து கன்னியாகுமரி போகக்கூடிய ட்ரெயின் லிஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் 4 ட்ரெயின்ஸ் ரன் ஆகுது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16526 கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு காலையில் 3 மணிக்கு வரும். அதே மாதிரி கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா மதியம் 3:05 ரீச் ஆகிடும். அனைத்து தினங்களிலும் செயல்படக்கூடிய ஒரு ட்ரெயின். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 22504 கன்னியாகுமரி விவேக் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு காலையில் 10:45 வரும். அதே மாதிரி கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா இரவு 9:55 போய் ரீச் ஆகிடும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், புதன், வெள்ளிக்கிழமைகளில் செயல்படுகிறது. ஞாயிறு, செவ்வாய், புதன், வெள்ளிக்கிழமைகளில் செயல்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16318 ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 11:10 வரும். அதே மாதிரி கன்னியாகுமரி ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இரவு 11:05 ரீச் ஆகிடும். இது வியாழக்கிழமை மட்டும் செயல்படக்கூடிய ஒரு ட்ரெயின். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16381 கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இரவு 11:55 வரும். அதே மாதிரி கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் 11:50 ரீச் ஆகிடும். இந்த ட்ரெயின் அனைத்து தினங்களிலும் செயல்படக்கூடிய ஒரு ட்ரெயின். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய், தேங்க்யூ.